இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாட்டுக்கோழி கீ ரோஸ்ட்டு போட போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம். கடாயை வச்சுக்கோங்க. கீ ரோஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கீ ஊற்றிக்கலாம். நான் ஆவின் கீ தான் போடுறேன். ஓகேவா? நெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயத்தை சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நாட்டுக்கோழிக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயமே போதும். நல்லா நெய்யிலே வதங்கட்டும் வெங்காயம். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்துங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். தேவையான உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது கூட மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கங்க. மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போடுறேன். நான் தனியாக 1 ஸ்பூன் போடுறேன். இது கூட பார்த்தீங்கன்னா பூண்டு இடித்து வச்சுருக்கேன். பூண்டு ஆட் பண்ணிங்க. இஞ்சி ஆட் பண்ணிங்க. கிளவி வீட்டில் உட்காந்து அசிங்க பிடிச்சாங்களா? கிளவி வெத்தலை பாக்கி அடிக்கிற மாதிரி நொச்சு நொச்சு நொச்சு. என்ன பாப்படி, என்ன பாப்பு பண்ற? ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஐடி டெவலப்பர் மிளகு இடிக்கிறாரு. அர்ப்பனுக்கு வாழ்வு வந்து அடுத்த ரோட்டில் கொடை பிடிப்பாங்க. நடு ரோட்டில் கொடை பிடிச்சி உட்காந்துருக்கா நீனு. நீ அந்த எலும்பு போடுற ஐடியா இருக்கா இல்லையாடா விக்கி? போட்டுறா, வேற இருக்கு, நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது கூட நான் கொஞ்சம் பிளாக் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு சீரகம் இடித்து வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக இடிச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா இது ஏன் கீ ரோஸ்ட்னா ஃபுல்லாகவே நம்ம தண்ணி கூட ஊற்றல, சிக்கனில் இருக்க தண்ணியும் அப்புறம் கீலே தான் வேகுது, அதான் இதனால கீ ரோஸ்ட்டு. பாருங்கள் இந்த மாதிரி கீ எல்லாம் வெளியே வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும், ஏன்னா நாட்டுக்கோழியில் டக்குன்னு குக் ஆகாது. மேலே தூக்கி பிடிக்கும், மேலே தூக்கி பிடிச்சா போடுங்க, மேலே தூக்கி பிடிச்சா சரியாயிடும். அதுதான் பரோட்டா சுடுறேன்ட்டு பரோட்டா தவால போட வேண்டியது, நாய் நெருப்புல சுட்டு கறிக்கிடுச்சு. இங்க பாருங்க, கறிக்கல கறி ஆயிடுச்சு, கறி ஆயிடுச்சு, பொகை அடிச்சு. மாஸ்டர் ஷெஃப் செஃப் ஷெஃப் செஃப் முன்னா கீழே சாஞ்சிட்டு போகுது. ஷெஃப் ஒழுங்கா அடி பிடிக்காம கிண்டுங்க. ஓகே ஓகே போதும் போதும் எடுங்க. என்னடா இது சுட சொன்னா என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? காக்கா தூக்கிட்டு போகுது அப்படியே. விக்கி நீ என்னடா பண்ற? ஹெல்ப் பண்றானே. விக்கி தங்கள் என்ன செய்கிறீர்கள்? டீ மூடிட்டு இருக்கேன். அதுல இருக்க நெய் அப்படியே வச்சு லைட்டா மேலே தேய்ச்சிங்களா? அதான் நானே யோசிச்சேன். அதே மேலே ஊற்றி அப்படியே தேய்ச்சி விட்டுருங்க. ஏய் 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 ஆமா சை சையா அப்ப இதுல கை வைக்க கூடாது. சை சொல்ற மாதிரி இதுல கை வைக்க கூடாது. பீஸா ரெடி பண்றாங்க போட்டு அப்பதான் நெருப்புல எரியும், அதுவே பிடிச்சிக்கிட்டு எரியும். நல்லா ரோஸ்ட் மாதிரி ஆச்சு. ரோஸ்ட் ஆயிடுச்சா? குக் ஆயிடுச்சா பாருங்க. இருமங்க அதுல வைக்கிறது அடி தூக்கி போடுங்க. ரெடிமேட் பீஸா கீ ரோஸ்ட்டை நார் அடிக்கிறீங்க. கீ ரோஸ்ட்டை நார் அடிக்கிறோமா? நாங்கள் நீ வாழ்க்கையிலே இந்த மாதிரி கீ ரோஸ்ட் சாப்பிட்டுக்க மாட்டேன். செஞ்சது நான். மகேஷ் உன்னோட பரோட்டா கேன்சல். கீழே போட்டு எடுத்துட்டான். எனக்கு பரோட்டா சுட முடியும்னு தோணல. சுடலாம். ஓ சரி. பரோட்டா சப்பாத்தி மாதிரி உப்புது. கிரில் சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்க, இவன் இது வந்து 3 சாரி கீ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எத்தனை உள்ள போகுதுன்னு அவனுக்கே தெரியல. மகேஷ் எவ்வளோட போயிருக்கு? அது வாங்கினதுல பாதிக்கு காணோம். சாப்பிட்டது நான் தான். எப்படியா இருக்கு? நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கான் பாப்பாம்மா. விக்கியே சொல்லிட்டான். அங்கே பாருங்க, சொல்லவே தேவையில்ல. சிக்கன் உள்ளே போனால் போதும். போதும் சாப்பிடுவாங்க, எல்லாம் கிடைக்காது. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணியே ஊற்றி வேக வைக்கல. சிக்கனில் இருந்த தண்ணியும் கீயில் மட்டும்தான் குக் ஆச்சு. நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த கீயோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியான்றதே டவுட் ஆகிடுச்சு. அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ கீ ரோஸ்ட்டு சாப்பிட போகிறோம். பாய்.